கலைஞர் எல்லாருமே வந்து விடியற் காலை ஒரு 5 மணிக்கு எழுந்துருவாங்க. 5:00 எழுந்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு வாக் எக்ஸசைஸ் ஏதாவது ஒரு ஒரு 1 ஹவர். அதுக்கப்புறமா நியூஸ் பேப்பர்ஸ். அதாவது ஃபுல்லாக வந்து அன்றைக்கி என்ன இது செய்திகள் இருக்குது அப்படின்றதெல்லாம் ஃபுல்லாக வந்து படிச்சுருவாங்க. எங்கள் அப்பா வந்து அது வந்து எங்களுக்கு அதாவது சொல்லுவார் அவர் எம்எல்ஏ காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கணும். அண்ட் அதே மாதிரி ஒரு அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொன்னால் அது டைமுக்கும் வந்து இப்போ ஒரு ஏதாவது ஒரு இது இருக்குது அப்படின்னா ஒரு வேலை அங்கே நீங்கள் இந்த டைமுக்கு போனோம் அப்படின்னா 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே அங்கே போயிருக்கணும். அதெல்லாம் வந்து சர்டன் பேசிக் இது வந்து அவர் இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பார். அதே போல் வந்து இப்போ ஒரு பிஸ்னஸ் அப்படின்றதெல்லாம் வந்து அவர்கிட்ட கைடன்ஸ்க்காகன்னு சொல்லிட்டு யாராவது வந்து கேட்பாங்க. இதெல்லாம் வந்து நான் வந்து அவரை பார்த்து அப்சர்வ் பண்ணது. அவர் யாராவது வந்து இது மாதிரி ஏதாவது சம்திங் ரிலேட்டட் டு ஆல்கஹால் இல்லாட்டி சிகரெட் இது வந்து நாங்கள் நடத்த போகிறோம் ஒரு டீலர்ஷிப் ஒரு ஏதாவது அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு அந்த பழக்கம் இருந்ததுன்னா நீங்கள் அதை பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் அது மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரின்ற அந்த பிஸ்னஸ்லாம் ஏன் பண்ணுறீங்க நீங்கள்? அது தேவையில்லையே நீங்கள்